இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. வாட்டர் ஹீட்டர் எப்படி ஒர்க் பண்ணும், தெர்மோஸ்டாட் எப்படி ஒர்க் பண்ணும், இது கொண்டான டை என்ன பண்ணுறது என்னென்னு எனக்கு எதுவுமே தெரியாது. ஜஸ்ட் இந்த ப்ராடக்ட்டை பார்த்த உடனே இது ஒரு நல்ல ப்ராடக்ட்டு, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும், இது இன்னும் கொஞ்சம் வேல்யூ ஆட் பண்ணி இந்த ப்ராடக்ட் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு அன்றைக்கி நான் முடிவு பண்ணேன். அன்றைக்கி முடிவு பண்ணிவிட்டுங்க, அதிலிருந்து என்னுடைய தேடல்களை ஆரம்பித்தேங்க. எதுவுமே தெரியாத ஒரு இடத்துலேருந்து தேடல்கள் நான் ஆரம்பிக்கிறேன். இது என்ன பண்ணணும் என்ன எதுன்ட்டுங்க. அதுக்கு எனக்கு ஒரு 2-3 வருஷம் ஆச்சுங்க சார். அந்த ப்ராடக்ட் எங்கே பண்ணுறது, எப்படி பண்ணுறது, இது யாரை போய் பார்க்குறது, இது எப்படி பண்ணுறதுங்கிறதெல்லாம் எனக்கு 2-3 வருஷம் டைம் எடுத்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு நண்பர் மூலமாக இந்த ப்ராடக்ட் டை பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க. அவர்கிட்ட போய் உட்காந்து பேசும்போது இதெல்லாம் பண்ணுனா நம்ம பண்ணிக்கலாம்னு சொன்னாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு மிஸ்டர் ஷாட்டில் நம்ம லான்ச் பண்ண மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கையில் வச்சுருந்தா கூட என் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு வைப் எனக்கு வருங்க சார். என்ன காரணம்னா ஃபஸ்ட்டு நம்ம லான்ச் பண்ண மாடல் எக்கானமி அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலே அதுக்கு பேர் வச்சேங்க சார். எக்கானமி இந்த மாடல் பேருங்க. இந்த மாடல் தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து லான்ச் பண்ணோம். அன்றைக்கே பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் நம்ம வந்து பண்ணியிருந்தேங்க சார். இந்த இன்லெட் பார்த்தீங்கன்னா த்ரெட்டோட நம்ம ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணும்போது அது வந்து பண்ணிட்டேங்க. ஸோ அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.